வெல்கம் டு மல்லிகா பத்ரிநாத் டிப்ஸ். இந்த வெயில் காலத்தில் பால் காய்ச்சறப்ப சம்டைம்ஸ் பால் திரிஞ்சிடும். அது நம்ம வேஸ்ட்டாக தான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த திரிஞ்ச பாலையும் அதில் இருக்கிற வேவ் வாட்டர் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுலேயும் சத்துக்கள் இருக்குது. கொஞ்சமாக பன்னீரை வாயில் போட்டு பாருங்கள். கசப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுனாக்க நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதுலேயும் வேறு சத்துக்கள் இருக்குது. அந்த வேவ் வாட்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. வீணாக்க வேண்டாம். இந்த வேவ் வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சோம்னாக்க நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு கூடுதல் சத்துக்களும் கிடைக்கும். அந்த வேவ் வாட்டர் நம்ம சூப்பில், ரசத்தில் அந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுற சப்பாத்தி சாஃப்டாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு கூடுதலாக அதில் இருக்கிற ப்ரோட்டீன் எல்லாம் கிடைக்கும், தாது உப்புக்கள் கிடைக்கும். இதையே நம்ம பராத்தா மாதிரி ஃபோல்டிங் பண்ணுறோம் பாருங்கள், அந்த மாதிரி கோதுமை மாவில் அந்த வேவ் வாட்டர் போட்டு பிசைஞ்சிட்டு பண்ணுறப்போ அந்த பராத்தாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். விதவிதமான பராத்தாக்கள் நம்ம பண்ணலாம். விதவிதமான ஷேப்பில் பண்ணி கொடுக்கலாம். அந்த திரிஞ்ச பன்னீரை நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, இந்த மாதிரி கிரில்டு சாண்ட்விச் பண்ணலாங்க. மத்தியில் ஸ்டஃபிங்க்கு விதவிதமாக நம்ம சீஸ் போடலாம், வெஜிடபிள்ஸ் போடலாம், எப்படி வேணால் செய்யலாம். அதே மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்தோ சேர்க்காமையோ இல்லை, நம்மளுக்கு இந்த பன்னீர் யூஸ் பண்ணிவிட்டு கட்லெட் பண்ணலாம். சமோசாவுக்கு ஸ்டஃபிங் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம். பன்னீர் ரோல்ஸ் மாதிரி பண்ணலாம். எப்படி பண்ணாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாலக்கீரை சேர்த்து அரைச்சிட்டு அதோட பன்னீரையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பாலக் பன்னீர் கட்லெட் பண்ணலாம். அதையும் நான் சேனலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த பன்னீரை ஸ்டஃப்டு சப்பாத்தி மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம மாவில் போட்டு பிசைஞ்சும் சப்பாத்தி பண்ணலாம். எப்படி பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்டஃப் சப்பாத்தி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.